வரிசையாராக்கி என்ன பிந்தையுடன் கொழுவி பதரே
பிற்படோர் எவரும் அஞ்ச அண்ணா தலைமையாய் செங்கொண்டாலும் தலைமையாய் செங்கொண்டாலும் தலைவர நடக்கும் எங்கள் பழையர்கள் அண்ணா முந்தன் மலரடி சரணம் போற்றி இந்த உலகத்தில் வாழும் எறும்பு 84 ஜீவாதிகளும் 33 கோடி தேவர்களும் 48 அறிஞர்களும் கிண்ணறாய் கருட கெம்புருவர் சித்தியார்களும் நம்மை கண்டு அஞ்சி நடுங்க முடியாது. நமது அரசு அமைய வேண்டுமண்ணா அமைய வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டையிடுங்கள், காத்திருக்கிறேன். தெரிவிக்கிறேன் தம்பி. தண்ணிகள் இல்லா தம்பி, தண்ணிகள் இல்லா தம்பி, தண்ணிக அவளுக்கெல்லாம் மன்னவன் ஆகின்ற மங்களமாக இந்த 14 லோகத்திலும் உள்ள தேவர்கள், முனிவர்கள், கருட கந்தர்வர்கள் மற்றும் அஷ்டதிக் பாலகர்கள் இவர்கள் அனைவரும் நம்மை கண்டு அஞ்சி நடுங்கும்படியாக உன்னால் என்ன காரியம் செய்ய முடியும் தம்பி? என்ன காரியம் செய்ய முடியும்? அண்ணனே சொல்ல கேளி. இந்த வழியை தாம் என்றாலோ நன்னிய கடலே நீரே காவினால் நக்கென்றாலோ அண்ணா அது மாத்திரமல்ல, உன்னிய ஊழி தீயை ஓங்கிடும் ஊழி காற்றை கண்டவே பிழை என்றாலும் சடத்தில் பிழைவேன் அண்ணா. கண்டவே பிழை என்றாலும் சடத்தில் பிழைவேன் அண்ணா. அண்ணா தம்பி, இந்த ஒரு பூமியை எனது ஒரு கையா தாங்கி பலகை உண்டு. கடல் நீரை எல்லாம் ஒரே மூச்சில் குடிக்கும் திறமை உண்டு. அண்ணா இன்னும் என்ன செய்ய வேண்டும்? தெரிவிக்கிறேன். பூமியை எடுப்பாயானி பெருங்கடம் முடிப்பாயானி ஏமத மூலிக்கைய நீடனப்புவாயா தமதே எல்லாம் நன்றை தனருடன் பிரிவாயானி ஏமதை அறிவியும் பலவுடன் உரை செய்வாயே. தம்பி, பூமியை எடுக்கும் வல்லமை உன்னிடம் இருக்கிறது அல்லவா? அண்ணா இந்த ஒரு பூவை மட்டுமல்ல, 16 லோகத்தை தலைகளாக புரட்டிடும் வலிமை உண்டு. கிடமையா 7 புவனம் உண்டும் மேகம் ஒளியாம் தமிழ்கள் உண்டு. வாயுமத்தும் மோகந்த கோலமெல்லாம் பாதியாய் உள்ளங்கையில் வந்து போராட்டு வேடே. தம்பி, பூமி ஏதும் தந்து நமதம் வந்தாயே. பூமி ஏதும் பூமி ஏது காதலா பொறுமோ தம்பி. பூமி ஏது நமத மொழி
கணத்தில் குடிப்பாய் அல்லவா? பார்த்தவா? கடலில் நீரை எல்லாம் உயிர் குடிப்பேன் என்றாய். கடலில் நீரை எல்லாம் கடலில் குடிப்பேன் என்றாய். கடலை பூட்டிக்காவாக இடமுண்டோ தம்பி? ஏனே கடலை குடிக்கவாய இடமுண்டோ தம்பி? அண்ணா தம்பி தயக்க வேண்டாம் இடம் ஒன்றோ என்றீரே கடலாண்டவே ஏய்! உண்டோ என்றீரே கடலுண்டாகவே. கடலையும் குடிப்பேன் நான் கடைசியில் அண்ணா ஏனே கடலையும் குடிப்பேன் நான் சந்தியில் அண்ணா. தம்பி அண்ணா. அழியும் ஆதினருப்பை உள்ளென்றுரைத்தானே. அழியும் ஆதிவேருப்பை திருவிடங்குரைத்தாயே. எம்மாதி பிரிவார்கள் ஒப்புரம் தம்பி. ஆகை எவ்வாறு வாய்கள் ஒப்புரம் தம்பி. புலிவேண்டென்றுரைத்த சொல் பலருண்ட ஒரு காலமே ஒளிவோடு நெருப்பையும் முடக்குவேன் அண்ணா கற்பக கலை மங்கள் கல்வி தங்கள்தானே. எம்மாதி பிரிவார்கள் ஒப்புரம் தம்பி. ஒப்புடன் பிடிப்பதும் தப்பல்ல ஒரு காலம் இப்பொழுதே பிடிப்பேன் நீ வாரும் அண்ணா தம்பி இவனோ தெய்வாயான எனக்கதிரி இனி வேறுண்டோ தெய்வண்ணம் ஒன்று கேளாய் இசைமுகன் படைக்கும் மாறே தெய்வண்ணோ எல்லா தம்பி இந்த பூமியை வார் புறம் பிடித்து தெய்வண்ணம் தெரியாய் பாய்பார் நடுகவே சுருட்டி வாரா தம்பி அண்ணா இத்தனமே சென்று அந்த சதுர்முகன் வாழ்ந்து கொண்டிருக்கும் சத்தியலோகத்தை வாயாக சுரட்டி பிரசாதலத்தில் ஒளிவித்து விட்டு வர வேண்டும். இது உன் தமையனின் கட்டளை. உடனே நிறைவேற்றுவாய். நல்லது அண்ணா உந்தன் நாவினால் சொன்ன வண்ணம் நல்ல செயல்கள் என் கையில் எடுத்துக் கொண்டு வல்லமையான இந்த வையகத்தனை சுருட்ட செல்வேன் அண்ணா உந்தன் சேவடி ஐயா! தோன்றி அண்ணா தம்பி தங்களின் ஆணைக்கிழங்க அந்த பிரம்மதேவர்களும் சாத்தியலோகத்தை யாவரும் திகைத்து கொண்டும் ராசாதளத்தில் ஒலி வைத்து விட்டு வருகிறேன் சவால் தம்பி சவால் தம்பி அண்ணா வெற்றி உனக்கு சென்று வா. அப்படியா அண்ணா